இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா ஸ்டேட்டில் இருக்கோங்க. வர வழியில் சரியான மழைங்க. பார்த்தீங்கன்னா மணி எத்தனை பார்த்தீங்கன்னா 1:30 கிட்ட ஆச்சுங்க. ரூம்ஸ் எங்கேயும் கிடைக்கல. அதனால் இந்த பெட்ரோல் பங்கில் வந்து நம்ம டென்ட் ஸ்டே பண்ண போகிறோம். என்ஆர்எஃப்ல வந்து டென்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. நம்ம எங்கே டென்ட் ஸ்டே பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா அங்கே வண்டி நிற்கிதுலங்க, கொஞ்சம் காலியாக இடம் இருக்குது. தண்ணி எதுவும் பக்கத்தில் இல்லைங்க. அங்கே தான் டென்ட் ஸ்டே பண்ண போகிறோம். வாங்க நாங்கள் டென்ட் ஸ்டே கட்டுறத உங்களுக்கு நான் வீடியோவை போடுறேன். நம்ம இங்கே தாங்க டென்ட்டு போட போகிறோம். டென்ட் என்ஆர்எஃப் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்காரு. பாருங்க கரெக்டாக போட்டுட்டு இருக்காருங்க. போடு ப்ரோ சூப்பர் ப்ரோ. லைட்டாக அதில் ஒரு பாட்டை ஒன்று ஆட் பண்ணி விட்றேன் நான், லைட்டாக பேக்ரவுண்டை. அப்போ தாங்க நான் திறந்து உங்களுக்கு பேசிகிட்டு இருக்காமல் அந்த பாட்டு ஓடுறது நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. சூப்பராக இருக்கும் இது பண்ணுறதுக்கு. ப்ரோ பார்த்து ப்ரோ. என்ன ப்ரோ? இப்போ திருப்பி இந்த சைடு போட்டோம் நாங்கள். ப்ரோ மேலே போட்டுருவியா? ப்ரோவே எல்லா வேலையும் பார்த்துட்றேன்னு சொல்லிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டென்ட்டு போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம வண்டி இங்கே நிப்பாட்டியாச்சு. பக்காவாக ஆயிடுச்சு டென்ட்டு. நமக்கு சூப்பராக போட்டு இப்போ நம்ம உள்ளே போய் தூங்க போகிறோம். செமையாக இருக்கா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரெண்டுமே 390 டென்ட்டு வேறு மாதிரி. அப்படியே நம்ம இதுக்குள்ளே போய் தூங்கிடலாம். அவ்வளோதான், ஃபினிஷ்டு. செமையாக இருக்குங்க. சீரியஸாகவே புது எக்ஸ்பீரியன்ஸ் வரப்போகுது நமக்கு வந்து. வேறு மாதிரி தான் சொல்லணும். டென்ட் ஸ்டே எப்படி இருக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. உள்ளே ஒரே ஒரு பட்ஜெட் மட்டும் இருக்குது. லக்கேஜ் எல்லாம் வந்து அங்கே வச்சாச்சு. நான் இந்த வீடியோவை காலையிலே கண்டினியூ பண்ணுறேன். நாங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock எழுந்திரிச்சு போகலான்னு ஒரு பிளானில் இருக்குது. 6 o'clock எழுந்திரிச்சிடும்னு நினைக்கிறேன். 6 மணிக்கு எழுந்திரிச்சு அப்படியே கிளம்பிடலாம். இந்த டென்ட் ஸ்டே வந்து ஒரு 8-9 நிமிஷத்துக்குள்ளே நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே இந்த பெட்ரோல் பங்கை பாராட்டணுங்க. கர்நாடகாவுக்குள்ளே இப்படி டென்ட் ஸ்டே பண்ண விட்றாங்கன்னா வேறு மாதிரி. அதை தான் சொல்லணும். இங்கே பாருங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கலாம். நம்ம பையாஸ்லாம் சூப்பராக பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு நோ ப்ராப்ளம், நீங்கள் போட்டுக்குங்க. காலைல 6 மணிக்கு கிளம்பிடுங்க இப்படி சொல்லிட்டாங்க. வாங்க நான் காலையிலே கண்டினியூ பண்ணுறேன். டாட்டா பாய். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டென்ட்டுக்குள்ளே வந்தாச்சுங்க. சூப்பராக இருக்குது. 2 பேர் அழகாக படுக்கலாம். என்ஆர்எஃப் எடிட் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படியே நம்ம தூங்க போகிறோங்க. ஃபஸ்ட் நம்ம டென்ட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி அப்படியே படுத்து தூங்க வேண்டியதான் ஜேபி. காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்திரிச்சு அப்படியே வெளியே போகலாம். ஜேபி இதுவும் நம்ம கிளம்பியாச்சுங்க. நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. நம்ம இங்கே மணி பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டாங்க. மணி 6 ஆச்சு. அப்படியே நம்ம கிளம்பலாம் ஜேபி இங்கேருந்து. ஃபுல்லாக ப்ரோ நல்லா தூங்கிட்டாரு. இங்கே பாருங்கள் நல்லா சூப்பர் ரெஸ்ட்டாக எடுத்தாச்சுங்க. செம்மையாக இருக்குது சீரியஸாகவே. ஜம்முன்னு ஒரு போர்வை தூங்கிட்டு வாங்க ஜேபி நம்ம போகலாமா? வந்தாச்சு ஜேபி வெளியே. சீரியஸாகவே டென்ட் ஸ்டே வேறு மாதிரி ஜேபி. நிம்மதியாக தூங்கி எழுந்திரிச்சாச்சு. இல்லை நம்ம வண்டி ஓட்டலாம் ஜேபி. ஒரு நோ ப்ராப்ளம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஜேபி. ஆனால் குளிர் நல்லா குளிர். நம்மக்கிட்ட ஒரு பெட்ஷீட் இருந்துச்சு. 2 பேருமே சூப்பராக பொத்திக்கிட்டோம் ஜேபி. இதோடு நான் இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஆளில் போட்டுக்குங்க ஜேபி. அவர் தான் நமக்கு ஓகே சொன்னார். அவருக்கு போய் நம்ம ஒரு தேங்க்ஸ் சொல்லிட்டு பையா தேங்க்யூ அவ்வளோதான் ஜேபி. இந்த வீடியோ நான் எதாவது எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பண்ண தட்டி விட்ருங்க. ஆளில் போட்டிருக்குங்க. சூப்பர் கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். டாட்டா பாய். லவ் யூ.